வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு தும்மல், ஸ்னீசிங்கிறது. இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாத யாரும் இருக்க மாட்டாங்கன்னு நம்புகிறேன். என்னோட தும்மல் பார்த்திங்கன்னா ரொம்ப வேகமாகவும் சவுண்டாகவும் இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் தும்மலும் கொஞ்சம் வித்தியாசமான வெளிப்பாடாக இருக்குங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். சில பேர் ரொம்ப சவுண்டாக தும்முவாங்க, சில பேர் ரொம்ப சைலண்ட்டாக தும்முவாங்க, சில பேர் கிச்சு கிச்சு மூட்டுற மாதிரி தும்முவாங்க. இந்த மாதிரி தும்முறதுக்கு பல காரணங்கள் உண்டு. முக்கியமாக ஜலதோஷம், அதாவது கோல்டு, மிளகாய்த்தூள் மாதிரியான காரங்கள், தூசு, அதாவது டஸ்ட்னால வரக்கூடிய தும்மல், இந்த மாதிரி உடம்புல நமக்கு தெரியாமல் காற்று மூலியமாகவோ மூச்சு மூலியமாகவோ இல்லை வேறு ஏதாவது கிருமிகள் மூலியமாகவோ உள்ளே போகிற விஷயங்களை இயற்கையாக வெளியே தள்ளக்கூடிய ஒரு டிஃபென்சிவ் மெக்கானிசம் தான் தும்மல்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பொதுவாக இந்த தும்மும் போது அது மூலியமாக பரவக்கூடிய விஷயங்கள்ங்கிறது மற்றவங்களுக்கும் நோயை உண்டாக்கும்ங்கிறத நம்ம உணர்ந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு தலையை திருப்பி வேறு இடத்துக்கு போய் இல்லை ஓப்பன் பிளேஸில் போய் ஒரு கர்ச்சிப்போ இல்லை டிஷ்யூ பேப்பரோ வச்சு தும்முறதுங்கிறது குட் ஹேபிட் ஆஃப் ஸ்னீசிங்னு சொல்லலாம். அதை முக்கியமாக நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு வளரும் பருவத்திலேயே இதை கற்றுக் கொடுக்கணும். முடிஞ்சால் நம்ம இந்த வீடியோவில் இருக்கிற நிறைய பிக்சர்ஸ் இதில் தும்முறதை பற்றி கலெக்ஷன் இருக்குது. அதை கொஞ்சம் குழந்தைங்களுக்கு காமிங்க, எப்படிலாம் பிஹேவ் பண்ணணும்னு சொல்லிட்டேன். இந்த தும்மல் வராமல் தடுக்கிறது இல்லை அதுக்கான இந்த ஸ்டெராய்டு மாதிரி சில சொல்லுவாங்க, எனக்கு இந்த மாத்திரை சாப்பிட்டா உடனே 2 நாளைக்கு தும்மல் வராதுன்னு. அப்படி செய்கிறது எவ்வளோ பெரிய தவறுதுங்கிறத நம்ம உணரணும். ஏன்னா இயற்கையாக வெளிப்படக்கூடிய விஷயத்தை அதுக்கு ரூட் காஸ் என்னன்னு பார்த்து அதை சரி பண்ணுறதை விட்டுட்டு சடன் ஸ்டாப்பேஜ்ங்கிறது ரொம்ப தவறுங்கிறத உணரணும். ஏன்னா இது மூக்குள்ளேயே தங்கி இருந்ததுன்னா வேறு பெரிய பிரச்சனைகள்லாம் உருவாக்கும். இந்த பிரச்சனைகள் வாய் துர்நாற்றம் இல்லை மூக்கு சுவாசத்தில் துர்நாற்றம்ங்கிறதுலேருந்து ஆரம்பித்து பெரிய பெரிய விஷயங்களுக்கு கொண்டு போகும். இந்த தும்முற இதோட ஸ்பீடு என்ன பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 160 கிலோமீட்டர் ஸ்பீடில் தும்மல் வெளிப்படுதுன்னு சொல்கிறாங்க. இதை சரி பண்ணிக்கிறதுக்கு இயற்கையாக அந்த காலங்களில் வாரம் ஒரு தடனாலும் இந்த சிரசாசனம்னு ஒன்று பண்ணுவாங்க. அந்த சிரசாசனம் பண்ணும்போது தும்மல் ஏற்படக்கூடிய தன்மைகள் உடலிருந்து நீங்குதுன்னு யோகாசனம் மூலியமாக சொல்லியிருக்கிறாங்க. இது இல்லாமல் இந்த மூக்கில் வரக்கூடிய தும்மலுக்கு பல காரணங்கள், முக்கியமாக மூக்கோஸ் மெம்பரன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மூக்கு உள்ள இருக்கிற மெல்லிய ஜலி சவ்வுகளில் ஏற்படக்கூடிய இரிட்டேஷன், அந்த ஜலி சவ்வுகளில் ஏற்படக்கூடிய கிராக்கிங், அதில் ஏற்படக்கூடிய பூஞ்சைக்காளான் தொற்றுன்னு சொல்லி பல காரணங்கள் இருக்கிறது. இந்த ஸ்னீசிங்கான காரணங்கள்னு அடுக்கிக்கிட்டே போகலாம். இது இல்லாமல் சில நபர்கள் கிட்டத்தட்ட இந்த காலகட்டங்களில் யங்ஸ்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இளம் பருவத்தினர் கிட்டத்தட்ட 60% 70%க்கு மேலேன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு காலங்காத்தால் அடுக்கு தும்மல்னு ஒரு பிரச்சனையில் கஷ்டப்படுவாங்க. காலையில் எழுந்திரிச்சு பெட்ரூம்லேருந்து பாத்ரூம் போங்காட்டியும் அவங்க குறைஞ்சது ஒரு 15லேருந்து 20 தும்மல் நார்மலாக போட்டுட்டு கொஞ்சம் மூக்கிலேருந்து சளியெல்லாம் ஊற்றி கண்ணெல்லாம் கலங்கி ஒரு மாதிரி ஆகி மூஞ்செல்லாம் செவந்து போய் அதுக்கப்புறம் தான் அவங்களோட ரொட்டீன் டேயே ஸ்டார்ட் ஆகும். இந்த அடுக்கு தும்மல்ங்கிறது பல காரணங்கள், முக்கியமாக பொல்யூஷன், அவங்க குடிக்கிற தண்ணியில் இருக்கிற சுத்தமின்மை, தொடர்ந்து குளிர்ச்சியான தண்ணியே குடிச்சிட்டு இருக்கிறது, ரொம்ப பொல்யூட்டட் ஏரை இன்ஹேல் பண்ணுறது, ஆஸ்துமா ப்ராப்ளம், பிளட்டில் இருக்கிற ஈஸ்னோஃபில் கவுண்ட்டு எக்கச்சக்கமாக எகிரி போகிறது, வெயிலில் சுற்றிட்டு திடீர்னு தலை குளிக்கிறது,
தேவையில்லாத நேரத்தில் நடுராத்த எல்லாம் உடம்புல எண்ணெய் தேய்ச்சிட்டு நைட்டில் தலை குளிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆயில் பாத் எடுக்கிறது, குளிர்ச்சியான உணவுப் பொருள்களை மிட் நைட்டில் சாப்பிட்றது, ஐஸ்கிரீம் மாதிரியான விஷயங்களை தேவைக்கு அதிகமாக சாப்பிட்றதுன்னு வரிசலாக சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த இயல்பாக வரக்கூடிய தும்மலை நம்ம தடுக்கிறதுனால நிறையா பிரச்சனைகள் உருவாகும். உடம்புல அடக்கப்பட்ட தும்மல்னால முக்கியமாக தலைவலி உண்டாகும் சொல்லி நிறைய பாடல்களில் சித்தர்கள் நிறையா தடுப்பு முறைகளை சொல்லியிருக்கிறாங்க, தடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு பொல்யூஷன் இல்லாத காற்றை சுவாசிக்கிறது, அப்படி வேலை காரணமாகவோ இல்லை வேறு காரணங்களாலோ பொல்யூட்டட் பிளேஸுக்கு வர்றவங்க கிடைக்கும் நேரங்களில் நல்ல ஆரோக்கியமான காற்றை சுவாசிக்கிறது, கடற்கரையில் இருக்கிறவங்க கடற்கரை காற்றை கொஞ்சம் நல்லா சுவாசிக்கிறது, லங்ஸை தூய்மைப்படுத்திக் கொள்வது, நிறைய ஆக்சிஜனேஷன் பண்ணிக்கிறது, இல்லை நிறைய மரங்கள் இருக்கிற இடத்துல போயிட்டு கொஞ்சம் நேரம் உலாவுறதுங்கிற மாதிரியான விஷயங்கள் அவங்கள ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். அதிக குளிர்ச்சியான நீரில் குளிக்கிறது, குளிர்ச்சியான நீரை குடிக்கிறதுங்கிறத தவிர்க்கிறது, படுக்கை துணி பெட்ரூமில் இருக்கிற விஷயங்கள் லைக் கார்பெட் மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ப்ராப்பராக டஸ்டிங் பண்ணுறது, துவைக்கிறது, வெயிலில் நல்லா காய போடுறதுங்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கடைப்பிடிக்கலாம். துளசி சாறு, கண்டங்கத்திரி சாறு இரண்டையும் சம அளவில் தேன் கூட சேர்த்து சாப்பிடும்போது இந்த தும்மலை தவிர்க்கலாம் என்ன சித்த மருத்துவ குறிப்புகளில் சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி வெற்றிலை சாறு கூட 1-2 ட்ராப் மூக்கில் விடுறது நல்ல விஷயம்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சித்த மருத்துவத்தில் ஒரு சித்த மருத்துவரின் மேற்பார்வையில் நசியம்னு சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம மூக்கில் 2 சொட்டு உடக்கூடிய சித்த மருந்து இந்த மாதிரியான தொடர் தும்மல்களை சரிப்படுத்தக்கூடிய ஒரு முழுமையான நிவாரணம் கிடைக்கக்கூடிய சித்த மருத்துவ முறைங்கிறது நான் நம்புகிறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க தொடர்ந்து ஒரு 3 மாதம் இதை செஞ்சுக்கும் போது, 6 மாதத்துக்கு ஒரு தடவை செஞ்சுக்கும் போது நிறைய நல்ல பலன் கிடைச்சதை நான் பார்த்துருக்குறேன். இது இல்லாமல் சாப்பாட்டில் நிறையா மிளகு சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி தொடர் தும்மலில் கஷ்டப்பட வேணாம். சாப்பாட்டில் நல்ல கிரீன் வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த தொடர் தும்மலில் கஷ்டப்பட வேணாம். சாப்பாட்டில் நல்ல ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டிங்கன்னா இந்த தொடர் தும்மலில் கஷ்டப்பட வேணாம். சாப்பாட்டில் நல்ல நீர் ஆகாரங்கள் உங்கள் உணவில் அமைப்பில் இருந்ததுன்னா இந்த தொடர் தும்மல் உங்களை தொடர்ந்து வராமல் நீங்கள் தடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது தும்மலை தவிர்க்கிறதுக்கு. ஒன்றும் இல்லை, உருளைக்கிழங்க அடிக்கடி தோல் நீக்காமல் சமைச்சு சாப்பிட்டீங்கனாலே போதும் இந்த தொடர் தும்மலை தடை பண்ணுவதற்கு. வேகமுறும் தும்மலின் வேறருக்கும் உருளைக்கிழங்கை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நல்ல பொருள்களை உணவு மூலியமாகவும் இயற்கையாகவும் நம்மளோட வாழ்வியல் முறையில் அமைச்சிக்கிட்டோம்னா இந்த தொடர் தும்மலுங்கிறது ஒரு பிரச்சனையே இல்லைங்க. பொதுவாக நம்ம உணவில் நல்ல சிட்ரஸ் ஃப்ரூட், நம்ம மசாலா பொருள்களில் இருக்கிற காடமம், இஞ்சி, துளசி, கருஞ்சீரகம் இதையெல்லாம் நம்ம உணவில் கொஞ்சம் கொஞ்சம் சேர ஆரம்பித்ததுனாலே இந்த மாதிரியான தொடர் தும்மல்களை நம்ம தவிர்த்துக்கலாம். இந்த தும்மல்ங்கிற இதை மெடிக்கல் லாங்குவேஜில் என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்டெர்முட்டேஷன் சொல்கிறாங்க. ஸ்டெர்முட்டேஷன்ங்கிறது தும்மலை குறிக்கக்கூடிய மருத்துவ சொல். இந்த தொடர் தும்மல் எங்கேருந்து உருவாகுதுன்னா நம்மளோட நர்வ் சிஸ்டம் வீக் ஆகிறதுனால அந்த நர்வ் சிஸ்டத்தில் இருக்கிற இரிட்டேஷன்ங்கிறது தான் தும்மலாக உருவாகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த தும்மல்ங்கிறது உடலுக்கு நன்மை பயக்கும் ஒரு செயல்னு மருத்துவத்தில் சொல்கிறாங்க. இந்த தும்மலுக்கான காரணங்கள்னு சொல்லும் போது இந்த அழகு நிலையத்துக்கு போய் ஐப்ரோ செட்டிங்னு சொல்லிட்டு கண் இமையில் இருக்கிற முடிகளை பிடுங்குவதனால் கூட சில உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தொடர் தும்மலை உருவாக்கும்
சொல்கிறாங்க. இந்த தும்மல்ங்கிறது நர்வ் சிஸ்டம் சம்மந்தப்பட்டதுங்கிறத அழுத்தமாக சொல்லக்கூடிய இன்னொரு காரணம், நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது கொரட்டை வேணா வரலாமே தவிர தூங்கிட்டு இருக்கும்போது எப்போதும் தும்மல் வந்தது கிடையாது உங்களுக்கு. ஸோ அப்படிங்கும்போது இது பிரெயின் கூட கனெக்ட் ஆகக்கூடிய நர்வ் சிஸ்டத்தில் இருக்கிற அலர்ஜி ஒவ்வாமைங்கிறது தான் இந்த தொடர் தும்மலுக்கு காரணங்கிறத நம்ம உணரணும். அப்போ நர்வ் சிஸ்டத்தை கீப் அப் பண்ணுறதுக்கு, நர்வ் சிஸ்டத்தை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கான உணவு முறைகளுக்கு நம்ம கண்டிப்பாக மாறணும்ங்கிறத உணரணும். சரி, இந்த தும்மல் சில நேரங்களில் தவிர்க்க முடியாத இடத்துல என்னடா இப்படி தும்மி கெட்ட சகுனத்தை உண்டாக்குற திட்டுறவங்கெல்லாம் பார்த்துருப்போம். அப்படி கெட்ட சகுனமாக நினைக்கிற இடத்துல உங்களுக்கு தும்மல் வந்து போச்சு, ஒரு கோயிலில் இருக்கிறீங்க உங்களுக்கு தும்மல் வருதுன்னா அது எப்படி அடக்கிறதுனா நிறைய இந்த பிக்சர்ஸில் கொடுத்துருக்குறோம், அதை பாருங்கள். முக்கியமாக மேல் உதடு, கீழ் வேறு, மூக்கோட வேறு இந்த இடங்களில் அமுக்குனீங்கன்னா, கண்ணை சுற்றி ஐப்ரோ நெத்தி போட்டில் சில இடங்கள் அமுக்குனா தும்மல் உடனே நிற்கும். அந்த தும்மல் அடக்கிற சின்ன டெக்னிக் அது. ஆனால் அதோட காரணத்தை கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணுறது தான் சரியான வழிங்கிறத உணருங்க. இந்த தும்மலுக்கு உங்களோட ஹோமியோபதி மருத்துவம் பார்த்தீங்கன்னா, நான் என்னோட பேஷண்ட்டுக்கு சொல்கிறது நிறைய தண்ணி குடிக்க சொல்லுவேன், அவங்களோட உடல் சூட்டை குறைக்க சொல்லுவேன். ஏன்னா நர்வ் சிஸ்டம் வீக் ஆகுதுனாலே, தொடர் தும்மல் வருதுனாலே அவங்க உடம்பு எக்ஸ்ட்ரீம் ஹீட்டாக இருக்குது, மலச்சிக்கல் இருக்குதுங்கிறது தான் நான் அடிப்படையாக உணர்கிற விஷயம். அந்த விஷயங்களை சரி பண்ணும்போது அவங்களுக்கு தேவையான கொஞ்சம் சத்தான உணவு கொடுக்கும்போது ஹோமியோபதியில் இருக்கிற சில ஆல்ஃபா டானிக், விட்டமின் சி உருவாக்கக்கூடிய ஆல்ஃபா டானிக் கொடுக்கறது, விட்டமின் சி சம்மந்தப்பட்ட உணவுகளை அவங்களுக்கு பரிந்துரை செய்வது. விட்டமின் சியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா பாண்டிச்சேரி ஹோமியோ லேர்னிங் ஃபாரம் யூடியூப் சேனலில் ஒரு பதிவு இருக்குது, அதை பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லிவிட்டு அவங்கள 2 வேளை குளிக்க சொல்லிட்டு, நிறைய தண்ணி குடிக்க சொல்லிட்டு, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஹோமியோபதி மருந்துகள் என்ன பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான வேலை செய்யக்கூடிய ஹோமியோபதி மருந்துகள், பல மருந்துகள் ஹோமியோபதியில் உண்டு. அதில் கொஞ்சம் தலையாய மருந்துகள்னு பார்த்தோம்னா அல்லிம்சிப்பா, சபடில்லா, கார்போவெஜ், பிரையோனியா, நக்ஸ்வாம், பல்சாட்டிலா, மெக்சோல், சிலிக்கா, சாங்குனேரியா, ரஸ்டாக்ஸ், இக்னிஷியா, இப்பிகாக், அர்செனிக்கம் ஆல்பம், பல மருந்துகள் சொல்லிட்டு போகலாம். இதில் ரொம்ப எளிமையாகவும் இனிமையாகவும் உடம்புல வேலை செய்யக்கூடியது, வெங்காயத்திலிருந்து செய்யக்கூடிய, வெங்காய சாத்திலிருந்து செய்யக்கூடிய சாதாரண சிம்பிளான மெடிக்கேஷன் அது அல்லிம்சிப்பாங்க. அல்லிம்சிப்பா கொடுத்து நான் பல பேருக்கு தொடர் இருமலையும் நாசல் பால்பியையும் சரி பண்ணியிருக்கிறேன். இந்த அல்லிம்சிப்பாங்கிற மருந்து ஒரு சின்ன பிரச்சனைன்னு கூட சொல்லலாம். ஒரு அல்லிம்சிப்பா கேஸ் ஹிஸ்ட்ரி சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக புரியும். என்கிட்ட நான் ஹோமியோபதி ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சிருந்த 99 வருடங்களில், 1999 ஒரு பெண்மணி, அப்போ அவங்களுக்கு ஒரு 40+ இயர்ஸ் இருக்கும். அவங்க வந்து கொஞ்சமாக அவங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்குது கொஞ்சம் தயங்கி சொன்னாங்க. அப்படி கான்ஸ்டிபேஷன் இருக்குது அவங்க தயங்கி சொல்லும் போது எனக்கு புரிஞ்சிடுச்சு அவங்களுக்கு பைல்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளான சில பைல்ஸ் மருந்துகள் கொடுத்தேன். அதுலேயே அவங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்தோடனே திரும்பி வந்து மறுமுறை என்கிட்ட வந்தப்ப எனக்கு ஒரு பழைய ப்ராப்ளம் இருக்குது, பெங்களூருக்கு வந்த காலங்கள்லேருந்து எனக்கு இந்த பிரச்சனை, உங்களால் சரி பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. என்னன்னு கேட்டேன். காலையில் எழுந்திரிச்சு பாத்ரூம் போங்காட்டியும் எனக்கு ரொம்ப தும்மல் வருதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா அந்த குவார்ட்டர்ஸ், நாங்கள் இருந்த குவார்ட்டர்ஸோட அமைப்பு எப்படி இருக்கும்னா, வீட்டுக்கு டோரை ஓப்பன் பண்ணி வெளியில் போகிற மாதிரி இருக்கும் டாய்லெட்டுக்கு. அப்படி வெளியில் போகும்போது அங்கே உள்ள சீதோஷ்ண நிலையில் அவங்களுக்கு தொடர் தும்மல்ங்கிறது தொடர்கதி ஆகிப்போச்சு. அவங்களுக்கு அல்லிம்சிப்பா கொடுத்து இதை சாப்பிடுங்க சரியாகும்னு. வித்தின் ஏ டே, 2 நாளில் அவங்க திரும்பி வந்து ரொம்ப பெரிய ஆச்சரியம் சார், எனக்கு இது இத்தனை வருஷமாக அவங்களோட பசங்க பேரை சொல்லி அவன் பிறந்ததுலேருந்து நான் இந்த கஷ்டத்தில் இருந்தேன், எனக்கு
பெரிய ரிலீஃப் சுத்தமாக இல்லை இப்போ 2 நாளாக ரொம்ப ஆச்சரியப்பட்டு சொன்னாங்க. ஹோமியோபதி மருந்துகள் இந்த மாதிரி ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய மருந்துகள், பல உடனடி நிவாரணங்கள் பழைய ப்ராப்ளத்துக்கு கூட ஹோமியோபதியில் உண்டுங்கிறத மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்லுங்கள். இப்போ இந்த ஸ்னீசிங் பற்றி சொல்லும்போது கடைசியாக ஒரு குறிப்பு. இந்த ஸ்னீசிங் கண்டினியூஸாக, அதாவது தும்மல் நான் ஸ்டாப்பாக நிற்காம கிட்டத்தட்ட 978 நாட்கள், அதாவது 3 வருஷம் தொடர்ந்து தும்மல்னு ஒரு ரெக்கார்டு ஒரு பெண் வச்சிருக்கிறாங்க. அது அவங்க பேர் டோனா கிரிஃபித்ங்கிறவங்க, இங்கிலாண்டை சேர்ந்தவங்க. ஸோ இதை ஒரு வெப்சைட்டில் பார்க்கலாம். அந்த மாதிரி ரெக்கார்டு தும்மல் உள்ளவங்களுக்கு கூட அல்லிம்சிப்பா கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கணுங்கிறது என்னோட ஆசை. ஸோ அதனால் இந்த தும்மல் பற்றி இனிமே தும்மும் போதெல்லாம் ஹோமியோபதின்னு நினச்சி தும்முங்க. அந்த தும்மலே வராமல் இருக்கும். இளம் குழந்தைங்களுக்கு நல்ல சத்தான உணவுகளும் நல்ல வாழ்வியல் முறையிலும் சொல்லிக் கொடுத்து வளர்த்தோம்னா அவங்களோட இந்த தும்மல் பிரச்சனை அதாவது ஆரம்ப கட்டத்திலேயே அவங்க வாழ்வியலிருந்து நீக்கப்படக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சு போகும். வாழ்க வளமுடன். இந்த மாதிரியான ஹெல்த் ரிலேட்டட் பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைப்பதற்கு பாண்டிச்சேரி ஹோமியோ லேர்னிங் ஃபாரம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். வணக்கம். வாழ்க வளமுடன்.